ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு இந்த கார் தான் செய்ய போறோம். இது நான் நேத்திக்கு செஞ்ச கார். இந்த பார்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி புது காரை செய்ய போறோம். இது கஷ்டமா தான் இருக்கும், ஆனாலும் நம்ம சேலஞ்ச் மாதிரி எடுத்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இந்த கிஃப்ட் என்னோட ஃப்ரெண்டு கொடுத்தது. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கு, நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணுங்க. இந்த கிஃப்ட் எனக்கு வந்ததுலேருந்து மொபைல் ஃபோனு டிவி எல்லாம் யூஸ் பண்ணதே இல்லை. இது ஸ்ட்ராங்காக உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்ட்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இனி அடுத்தது நம்மளோட வேலையை தொடங்கிடலாமா?
ஒயர்ஸ் தான் செட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் வேணும்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.